குன்னூர் அருகே பாய்ஸ் கம்பெனி அன்னை வேளாங்கண்ணி திருத்தலத்தில் பொங்கல் விழா பல்வேறு போட்டிகள் நடத்தி ஆடல் பாடல்களுடன் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் ஊட்டி சாலையில் பாய்ஸ் கம்பெனி பகுதியில் மிகவும் பிரசித்தி பெற்ற புனித அன்னை வேளாங்கண்ணி திருத்தலம் அமைந்துள்ளது. இங்கு இன்று நடைபெற்ற பொங்கல் திருவிழாவையொட்டி கரும்புகள் வைத்து பல்வேறு அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. விழாவில் பலரும் மண் பானைகளில் பொங்கல் வைத்து பொங்கலோ பொங்கல் என கூறி வழிபட்டனர். தொடர்ந்து மகளிர் குழுவினரின் பல்வேறு வண்ண கோலங்கள் இடப்பட்டு போட்டிகள் நடத்தப்பட்டது. இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. நாட்டுப்புற பாடல் உட்பட பொங்கல் பாடல்களுக்கு ஏற்ப மகளிர் மற்றும் சிறுமியரின் ஆடல் பாடல் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருத்தல பங்கு தந்தை அருட்சகோதரர் ஆரோக்கியராஜ் தலைமை வகித்தார். திருத்தல உதவி பங்கு தந்தை கிளமெண்ட் ஆண்டனி தலைமையில் இளையோர் இயக்க குழுவினர் பொங்கல் விழாவிற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர். விழாவில் 200க்கும் மேற்பட்டோர் போட்டிகளில் பங்கேற்று ஆடல் பாடல்களுடன் கோலாகலமாக பொங்கல் திருவிழா கொண்டாடப்பட்டது.